வணக்கம், வெல்கம் டு மை சேனல் 2C உஷா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பர் டேஸ்டியான க்ரன்ச்சியான சொஜ்ஜி அப்பம். அது தேவையான பொருட்கள்: மைதா 1.5 கப்பு, அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சப்பொடி 2 பிஞ்சு, உப்பு ஒரே ஒரு சிட்டிக்கை போதும், எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுப்போம். ஃபஸ்ட்டு எல்லா மாவையும் ஒன்றா கலந்துடலாம். மைதாவையும் சேர்த்துன்றேன், அரிசி மாவையும் சேர்த்துன்றேன். இந்த மேலே கிறிஸ்பாக வரத்துக்கு தான் அந்த அரிசி மாவு. மஞ்சப்பொடி, உப்பு போட்டுட்டு கலந்துட்டு தண்ணி விட்டுட்டு பிசைஞ்சுருவோம். இந்த பதம் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா ரொம்பவும் ஓடின மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம அப்பம் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும் சொஜ்ஜி அப்பத்தில். இப்போ பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். இப்போ எண்ணெயை விட்டுடலாம். நல்லா பிசைஞ்சிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் பண்ணால் நம்ம அந்த எலாஸ்டிசிட்டி நல்லா இருக்கும். இந்த மாவுக்கு எப்படி நம்ம போலிக்கு பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் அந்த எலாஸ்டிசிட்டி வேணும் நம்மளுக்கு. பார்த்திங்களா, இப்போ 2 மணி நேரம் இதை இருக்குது, ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளேயே ரவை 1 கப் எடுத்துப்போம், வெல்லம் 1 கப் எடுத்துப்போம், ஏலக்காய் பொடி 1/4 ஸ்பூன் எடுத்துப்போம், தண்ணி 1.5 கப்பு, முந்திரி 1 டேபிள் ஸ்பூன். ஃபஸ்ட்டு கடாய் சூடானதும் நெய்யை விட்டுடலாம். முந்திரியை சின்ன சின்னதாக வெட்டிண்டு சேர்த்துண்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுருவோம். அதே நெய்யில் மிச்சம் இருக்கும் இல்லையா, அதே நெய்யில் நம்ம ரவையை நல்லா வறுத்து எடுத்துட்டுருவோம். ஏன்னா நம்ம கிளறும் போது ரொம்ப டைம் நம்ம கிளற மாட்டோம். அதனால் இதில் நல்லா அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டா இதிலே பாதி வெந்த மாதிரி ஆகிடும் நம்மளுக்கு. பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டுடலாம் இதை பிளேட்டில். திருப்பி கடாயில் வெல்லத்தை சேர்த்துண்டு தண்ணியை சேர்த்துருவோம். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டுடலாம். பாருங்க, இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டுருவோம். ஏன்னா அழுக்கு இருந்தால் போகிறதுக்கு தான். இப்போ திருப்பியும் அடுப்பில் விட்டுடலாம். ஒரு பேனில் 1 நிமிஷம் ஆனோன்னே நம்ம ரவையை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டுருவோம். ஃபாஸ்ட்டாக கிளறிடுங்க, சிம்லே இருக்கட்டும் அடுப்பு. கலந்துட்டு வறுத்த முந்திரியை சேர்த்துட்டுருவோம். என்ன திக்காகிறது இல்லையா, அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு முந்திரியை சேர்த்துண்டு நம்ம ஏலக்காய் பொடியும் சேர்த்துண்டு பாருங்கள், இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருவோம். 5 நிமிஷம் ஆற வச்சிடலாம். நம்ம இது மாதிரி பதத்தில் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக ஆகிடக்கூடாது, ரொம்பவும் ஆறி போயிடக்கூடாது. ஆறி போயிடுச்சுன்னா கெட்டியாகிடும். அப்போ நீங்கள் மாவு தனியாக, இந்த பூர்ணம் தனியாக ஆகிடும் உங்களுக்கு. இப்போ பார்த்திங்களா, இது மாதிரி இருக்கணும். இது மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டுடலாம் நம்ம. பாருங்கள், இது மாதிரி ரொம்ப சாஃப்ட்டுன்னும் கிடையாது, ஆனால் தொட்டால் பாருங்கள் அப்படியே அமுங்கிறது. அந்த லெவல் பதத்தில் இருக்கணும். இது மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டுடலாம் நம்ம. இப்போ கையில் எண்ணெயை தடவிண்டு மேல் மாவை எடுத்துப்போம். உள்ளங்கையில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அந்த மாவை பூர்ணம் இருக்கு இல்லையா, உள்ளே வச்சுட்டு நல்லா மூடிட்டு தட்டிடலாம். பார்த்திங்கன்னா, இது நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸு, ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதில் சர்க்கரை இல்லை, வெல்லம் தான் போட்டு நம்ம கேசரியே ஒரு வெல்லம் போட்டு பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் இது ஒன்றும் அவ்வளோ பெருசாக இருக்காது வெல்லத்தினால உங்களுக்கு. ஸோ நல்லா சாப்பிட்லாம் இதை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தட்டிண்டாச்சா. இப்போ எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியது தான். ரொம்ப தடியாகவும் தட்டிடாதுங்க, ரொம்ப மெலிசாக தட்டினீங்கனாலும் அது அப்பளமாட்டம் வரும், டேஸ்ட் உங்களுக்கு வராது. இப்போ பாருங்கள், எண்ணெயில் விட்டுட்டு ஜஸ்ட்டு எண்ணெயை மேலேயே தள்ளிகிட்டே இருங்கோ. பூரியாட்டம் அது அப்படியே பொரிஞ்சு வருதா, அப்போது உங்களது கரெக்டான பதத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போது திருப்பி போட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா, இதில் நம்ம அரிசி மாவு போட்டிருக்கனால மேலே பார்த்திங்களா அப்படியே க்ரன்ச்சியாக இருக்கா, மேலே அப்படியே ஸ்டிஃபாக அப்படியே தெரியுதா? பார்த்திங்களா? இப்போது இதை உடைச்சிங்கன்னு பாருங்கள் எப்படி உடையிறதுன்னு. அதுவே உள்ளே பாருங்கள் ரவையாக அந்த இது இருக்கிறது. ஸோ சாப்பிடும்போது இந்த க்ரன்ச்சி ஃபீல் கொடுக்கும். ஸ்வீட்டும் சூப்பராக இருக்கும். இதே லெவல் போட்டிங்கன்னா 1 ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், நீங்கள் அப்புறம் இதை விடவே மாட்டுங்க. இந்த சேனல் 2C உஷாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.